இவர் தான் சார்லஸ் ஆஸ்பன். இவருக்கு தொடர்ந்து 68 வருஷத்துக்கு விக்கல் வந்துட்டே தான் இருந்திருக்கு. இது இவருக்கு கீழே விழுந்து தலையில அடிபட்டதுல இருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதுல அவரோட மூளையில சின்னதா அடிபட்டதுல அது விக்கல் ஏற்படுறத தூண்டி விட்டுருக்கு. அப்போல இருந்து சார்லஸ்க்கு நான் ஸ்டாப்பா விக்கல் வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நிமிஷத்துக்கு 20 to 40 விக்கல் அவருக்கு வந்திருக்கு. அவரோட 29 வயசுல ஆரம்பிச்ச இந்த விக்கல் 97 வயசுல அவர் சாகர வரைக்கும் கிட்டத்தட்ட 430 மில்லியன் தடவை அவருக்கு விக்கல் வந்திருக்கான். நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆஸ்பன் இதுக்காக ட்ரீட்மெண்ட் தேடி அதை சரி பண்ண முடியாம ரொம்பவே டயர்ட் ஆகி போயிட்டாரு. ஒரு பிசிஷியன் அந்த விக்கலை ஸ்டாப் பண்ண ஒரு ஐடியாவை யூஸ் பண்றாரு. அவருக்கு கார்பன் மோனாக்சைடையும் ஆக்சிஜனையும் கலந்து சுவாசிக்க கொடுக்குறாங்க. ஆனா சார்லஸ்க்கு அந்த கேஸ் காம்பினேஷனால சரியா மூச்சு விட முடியாம போகுது. அதுக்கு பதிலா சார்லஸ் விக்கல் சத்தத்தை குறைக்கிறதுக்கான டெக்னிக்கை கண்டுபிடிக்கிறாரு. குரல் வலை பகுதி வேகமா மூடுறதால விக்கல் சத்தம் ஏற்படுது. சோ அதை குறைக்கலாம்னு அவர் கரெக்டா விக்கல் வரும்போது மூச்சை உள்ள இழுப்பாராம். அப்போ விக்கல் சத்தம் குறைஞ்சிருமா. இது அவர் தொடர்ந்து 68 வருஷத்துக்கு பண்ணிருக்காரு. ரொம்பவே கஷ்டமான ஒண்ணு இல்ல.